ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 3 இம்யூனிட்டி பூஸ்டர் ட்ரிங்க் பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல கோல்டன் மில்க், அதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணி 2 கிளாஸ் பால் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். பொடிச்ச பட்டை 1 ஸ்பூன், அப்புறம் தட்டி வச்ச இஞ்சி ஒரு துண்டு அதையும் சேர்த்துக்கலாம். பொடிச்ச மிளகு 1 டீஸ்பூன், தேங்காய் எண்ணெய் 1 டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிளகு பொடி சேர்க்காமல் இப்படி தட்டி சேருங்க, அதுதான் ரொம்ப நல்லது. நல்லா ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விடலாம். முன்னாடியெல்லாம் பெரியவங்க நமக்கு உடம்பு சரியில்லை, எங்கேயாவது விழுந்து எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா பாலில் மஞ்சள் பொடி போட்டு கல்கண்டு சேர்த்து கலக்கி தருவாங்க. அது ரொம்ப நல்ல மருந்துங்க. அது கூட இன்னும் கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்து நம்ம ஹெல்த்தியாக இந்த ட்ரிங்க்ஸை பண்ணுறோம். 2 கப்பு பால் 1.5 கப்பு ஆகிற வரைக்கும் நல்லா கொதி விட்டாச்சு. இப்போ ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கப்பில் ஸ்ட்ரைன் பண்ணி எடுத்துக்கலாம். சளி, இருமல், காய்ச்சல், வறட்டு இருமல், தொண்டை சம்மந்தப்பட்ட எந்த நோய்க்கும் நல்ல மருந்துங்க. இப்போ 1 டீஸ்பூன் ஹனி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக மிளகு பொடி தூவி ரொம்ப சூடாக எடுத்துக்கோங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அடுத்த ரெசிபி ஒரு காரசாரமான ரசம். முதல்ல மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு 1/4 கப் போல் உரிச்ச பூண்டு, அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை இலை இதை சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள், தேவையான அளவு உப்பு சேர்த்து முதல்ல மிக்சியில் கொஞ்சம் ட்ரையாக அரைச்சிக்கோங்க. ஒரு சுற்றி எடுத்தோன்னா ஒரு தக்காளி பழத்தை வெட்டி சேர்த்துக்கலாம். அதையும் கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கலாம். கரகரப்பாக அரைக்கணுங்க, ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது. சைடில் இருக்கட்டும். இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணி 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு 2 மிளகாய் வத்தலை கிள்ளி போட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 30 செகண்டுக்கு நல்லா கையால் கிளறி விடுங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 1 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விடலாம். ரசத்துக்கு எந்த இன்க்ரீடியண்ட் அதிகமாக சேர்க்குறோமோ அந்த பேர் வச்சுக்கலாம். பூண்டு நிறைய சேர்த்தா பூண்டு ரசம், மிளகு அதிகமாக சேர்த்தா மிளகு ரசம், தக்காளி அதிகமாக சேர்த்தா தக்காளி ரசம், இந்த மாதிரி வெரைட்டியாக சொல்லலாங்க. இப்போ ஒரு 1/2 லெமன் சைஸுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்காங்க. ஒரு அரை கப்பு இருக்கும், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான தண்ணியும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. புளிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொதி வரட்டும். அதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். ரசத்தை எப்போவுமே ரொம்ப கொதிக்க விடக்கூடாதுங்க. நுரக்கட்டும் போதே ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், அங்கே ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்ப சூடாக எடுத்துக்கோங்க, தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். இது மாதிரியே வெரைட்டியாக ரசம் செஞ்சுக்கோங்க. அடுத்தது ஸ்பைசி ட்ரிங்க். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு லெமன்லேருந்து கொஞ்சம் தொலியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெள்ளை தொலி எடுக்காதீங்க, அது கொஞ்சம் கசப்பாக இருக்கும். ரொம்ப மேல்ட்டால தொலி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் ஒரு 3 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் எடுத்து வச்சுருந்த லெமன் பீலை சேர்த்துக்கலாம். அப்புறம் நறுக்குன்னு மஞ்சள் கொஞ்சம், எங்கள் வீட்டில் மஞ்சள் செடி இருக்குங்க, அதிலேருந்து எடுத்த கிழங்கு இது. கூடவே பொடியாக நறுக்கின இஞ்சி துண்டு, அப்புறம் கொஞ்சம் புதினா இலை, அப்புறம் 1-2 பொடிச்ச 1 டீஸ்பூன் மிளகு. ஒரு 3 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறமா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்துருக்கேங்க. கூடவே ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு ஊற்றிருக்கேன். இந்த கலவை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ ஒரு கப்பில் ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துகிட்டு சுட சுட எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.